வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹோம் ரெமெடி, இஞ்சி கஷாயம். கோல்ட் சீசனில் தான் நமக்கு சளி பிடிக்கணும்னு இல்லைங்க, வெயில் காலத்துலேயும் சளி பிடிக்கும். நிறைய பேர்த்துக்கு வேர்த்து அது தலையில் தண்ணியாக கோத்துக்கும். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனு, சளி எல்லாம் ஃபார்ம் ஆகிடும். அந்த சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கஷாயத்தை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு சளி, த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாமே போயிடும். அது இல்லாமல் நமக்கு இம்யூனிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த சமயத்தில் நம்மளோட இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த ரெமெடியை நம்ம பார்ப்போம். இதை நான் இப்போ தேவையான பொருட்கள் சொல்கிறேன். இஞ்சி இவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துருக்கீங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இது மாதிரி நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், பட் ஆனால் துருவினீங்கன்னா அதோடய சாறு சீக்கிரமாக இறங்கும், முழுமையாக இறங்கும். அதுக்காக தான் நான் துருவி வச்சுருக்கேன். மிளகு நான் ஒரு 5 பேர்த்துக்கு செய்கிறதுக்காக ஒரு 15 மிளகு எடுத்து இன்ஸ்டண்ட்டாக க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நீங்கள் தேன் இருந்தால் பயன்படுத்திக்கலாம். நான் இங்கே பனங்கற்கண்டு எடுத்துருக்கேங்க. நீங்கள் தேன் இருந்தாக்கா தேன் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 5 பேருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் ஒரு 3 கப் தண்ணி எடுத்துக்கிறேங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவு பாயில் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம முதல்ல இஞ்சி சேர்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம துருவுனதுனால அதோட சாரெலாம் உடனே இறங்குது. இதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகு எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டுங்க. எப்போவுமே இந்த மாதிரி கஷாயம்லாம் நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, அதோட சாறு இறங்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக பனங்கற்கண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கடைசியாக இந்த பனங்கற்கண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணி ஃபில்டர் பண்ணிடலாங்க. இது பெரியவங்க மார்னிங் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைம் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு சர்விங் மட்டும் கொடுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணுறேன். ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இஞ்சி கஷாயம் தயார். எல்லோரும் குடிச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். டெய்லி ஒரு தடவையாவது குடிங்க. நன்றி, வணக்கம்.